Hello everyone. So we are in the session 8 of gravitation. Idhula enna we will discuss about the relation between the gravitational field and gravitational potential. Ena when we talk about the field and potential, right? So initially nama sonnadha enna, field and potential are used to indicate the presence of or the effect of gravitational field through a region. So in the when we say gravitational field, we talk about what field strength, which is a vector quantity. Okay, wow. So again, we're talking about the relation between what the gravitational field strength, and then we will represent this by the symbol E bar, and the other gravitational potential, which we indicate this with symbol V. Yana, both these are used for indicating the presence of gravitational field in a particular place. The difference is like, you know, the field strength is a vector quantity and potential is a scalar quantity. Okay, so appa kandipa there should be some relation between them, right? Adu eppadi varum nu solittu we'll just try to understand. Okay, then enna, when we look at the work done by, inga parunga, so let's say we talk about the gravitational force. Okay, wow. So there is a test mass ne solla, so there is a test mass, okay, of small m. Usually nam edukkar small m thana, there is a test mass of small m. Adukku mela what is the gravitational force acting? Say for example, if the field here is E and sonna, the gravitational force acting on the test mass will be what? Test mass oda value multiplied by what? The field strength at that location. Adhu thana gravitational force value. Okay, ipo paarenga, when we give a small displacement, ஏதாவது டைரக்ஷனில் வி ஆர் கிவிங் எ ஸ்மால் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஃபார் தட் டெஸ்ட் மாஸ். அப்படி நம்ம டிஸ்பிளேஸ்மெண்ட் கொடுத்தா, ஒர்க் டன் பை த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ஆல்சோ வில் பி ஸ்மால் வேல்யூ. ஏன்னா இங்கே இருந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் இஸ் ஸ்மால், அதனால என்ன, ஒர்க் டன் வில் பி ஸ்மால் வேல்யூ. வாட் இஸ் த ஃபார்முலா ஃபார் த ஒர்க் டன்? எஃப் டாட் டிஸ்பிளேஸ்மெண்ட் தானா. ஸோ வாட் இஸ் இட் பாருங்க, எம் இன்டூ இ டாட் டிஆர். இதனால திஸ் இஸ் த ஸ்மால் ஒர்க் டன் பை தி கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். ஓகேவா? We have the concept of potential energy, yeah, because gravitational force is a conservative force. So angana we'll have the concept of the potential energy. So potential energy concept eppadi work aagum solunga. When we look at the work done by a conservative force, so engana we talk about the small work done, right? So work done by the conservative force will be equal to what? Negative of change in the potential energy. So since the work done is small, adanal change in potential energy oda value also will be small. Okay, so ipo paarenga, how do you represent the potential energy of a particle? Ena oru oru location la nama oru particle place panna, the potential energy of the particle will be what? M into V, where V is the gravitational potential at that location. And edathile irukkira gravitational potential vechi nam multiply panna, mass of the particle multiply panna, enna varum? We are going to get what is the potential energy of the particle. So appo enna irum paarenga, M into V. So இதில் எம் இஸ் அ கான்ஸ்டன்ட் வேல்யூ தானே, ஏன்னா நம்ம எடுக்கிற டெஸ்ட் மாஸோட வேல்யூ சேஞ்ச் ஆகாது, அதனால அப்படியே அது வெளியே வரும். ஸோ வாட் இஸ் இட்? மைனஸ் எம் இன்டூ டிவி. ஸோ த கான்செப்ட் ஆஃப் கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ்லேருந்து வி ஆர் கோயிங் டு கெட் வாட் இஸ் த ரிலேஷன், தி ஒர்க் டன் பை த கன்சர்வேட்டிவ் ஃபோர்ஸ் இஸ் ஈக்குவல் டு வாட்? மைனஸ் எம் இன்டூ டிவி. அதில் அப்படியே நம்ம எம் கேன்சல் பண்ணலாம், ரெண்டு பக்கம் என்ன, வி கேன் கேன்சல் தி எம். பாருங்க, அப்போ என்ன வரும்? E dot dr is equal to what? Minus dv. E dot dr is equal to what? Minus dv. இது நம்ம கொஞ்சம் அப்படியே ரீஅரேஞ்ச் பண்ண வச்சுக்கோங்க. வாட் வி ஆர் கோயிங் டு கெட்? மைனஸ் இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்தால் மைனஸ் இ டாட் டிஆர் இஸ் ஈக்குவல் டு வாட் டிவி. என்னது, வாட் இஸ் திஸ்? மைனஸ் இ டாட் டிஆர் இஸ் ஈக்குவல் டு வாட்? டிவி. ஓகே, ஸோ இது ஒரு பேஸ் ரிலேஷன் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இந்த பேஸ் ரிலேஷன் யூஸ் பண்ணி, ஸோ வி வில் கால் இட் ஆஸ் பேஸ் ஈக்குவேஷன் வாட் எவர் இட் இஸ். ஓகேவா? அது யூஸ் பண்ணி வி கேன் கெட் டூ கைண்ட்ஸ் ஆஃப் ரிசல்ட்ஸ். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் திருப்பி நான் இங்கே இது எழுதுறேன். வாட் இஸ் இட் பாருங்க? மைனஸ் இ டாட் டிஆர் இஸ் ஈக்குவல் டு வாட்? டிவி. ஸோ இந்த பேஸ் ரிலேஷன் யூஸ் பண்ணி வி வில் கெட் டூ கைண்ட்ஸ் ஆஃப் ரிசல்ட். அதில் என்ன தெரியுமா, ஒன் ரிசல்ட் வில் பி யூஸ்ட் டு கேல்குலேட் தி potential difference
when field strength is given enna paarenga so field strength kudutha adu use panni we can calculate what is the potential difference adu onnu second result enna na when the gravitational potential is given potential is given enna potential oda function or the equation that is used to represent the gravitational potential adu kudutha enna theriyuma this can be used to find the field strength and the potential oda function use panni we can find what field strength okay va so rendu vidhamana results varum so first enna na we look at idu nama 1 an solala so this 2 okay va so first we look at the case to calculate the potential difference epo when the field strength is given inga paarenga in the base relation irudhiruma what is it minus e dot dr is equal to what dv apdiye nama adu integrate panna vechukonga integrate panna enna aidum rendu pakkam and integral varum integral dv an sonna what is it konja konjama nama and small change in potential so paarenga initial potential v initial anichukonga final potential is v final integral dx evlo x அந்த மாதிரி இன்டிகிரல் டிவி ஆன் சொன்னா தட் இஸ் கோயிங் டு பீ வாட் வி என்ன பண்ணனும் லிமிட்ஸோட நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்ணனும் வாட் இஸ் இட் கோயிங் டு பீ गिविंग அஸ் ஃபைனல் லிமிட் மைனஸ் இனிஷியல் லிமிட் இது என்னது திஸ் இஸ் த பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் which is the ஃபைனல் பொட்டன்ஷியலோட வேல்யூ மைனஸ் இனிஷியல் பொட்டன்ஷியல் வேல்யூ ஓகேவா சோ பாருங்க வாட் இஸ் த ரிசல்ட் we are getting மைனஸ் இன்டிகிரல் e dot dr is equal to what delta v சோ இது எப்ப நம்ம யூஸ் பண்ணலாம் when we are having this field strength oda function namakitta irunda adu use panni we can calculate what is the potential difference between two points inga enna we have to integrate this between the limits the limit 1 and the limit 2 okay va idhula inga one point enna when we look at dr so enna dr an sonna what is it it is a small displacement dana so dr eppadi nama represent pandrathu so whenever we talk about a small displacement right in space அங்க என்ன வீல் ஹாவ் அ ஸ்மால் சேஞ்ச் இன் எக்ஸ் கோஆர்டினேட் அந்த மாதிரி ஸ்மால் சேஞ்ச் இன் ஒய் கோஆர்டினேட் அந்த மாதிரி ஸ்மால் சேஞ்ச் இன் ஜெட் கோஆர்டினேட் ஸோ டிஆர் பார் நம்ம எப்படி ரெப்ரசென்ட் பண்ணது பாருங்க இட் வில் பி வாட் இந்த வெக்டர் மாதிரி நம்ம ரெப்ரசென்ட் பண்ணும் லைக் யூ நோ இட் ஹாவ் அ ஸ்மால் சேஞ்ச் இன் த பொசிஷன் அலாங் த எக்ஸ் ஆக்சிஸ் அந்த மாதிரி ஸ்மால் சேஞ்ச் இந்த பொசிஷன் அலாங் த ஒய் ஆக்சிஸ் அந்த மாதிரி ஸ்மால் சேஞ்ச் இந்த பொசிஷன் அலாங் த ஜெட் ஆக்சிஸ் ஸோ எப்படி நம்ம இது ரெப்ரசென்ட் பண்ணது பாருங்க டிஎக்ஸ் இன்டு ஒய் பிளஸ் டிஒய் இன்டு ஜே பிளஸ் டிஜெட் இன்டு கே so apdi da nam and dr bar represent panna porom what is dr bar a small change in the position vector okay va so in the relation use panni we can calculate what is the potential difference between two points epo when the field strength is given to us okay va so paranga we look at one sample question based on that the gravitational field through a region is given by what 6 newton per kg along the positive x axis positive x axis onna what we can say E bar is equal to what 6 newton per kg into the I cap okay because positive x axis on what is it? It is along the I cap direction okay va what is the potential difference between in the rendu points nadula we have to find the potential difference ipdi nama kodutha nichukonga what it represents x1 comma y1 adha maadhiri idana x2 comma y2 so initial point oda coordinates enna 1 meter comma 2 meter okay va so final point oda coordinates are it is 2 meter comma 3 meter so ipdi kudutha what is the meaning of that both these initial and final points are in the xy plane ena z coordinate kedaiyadu okay va so ipo paarenga what is the relation we are having and the rendu points nodula we have to find what potential difference nama calculate pananum what is the formula we are having initial point to final point nama in the minus integral e dot dr apdi panna what is it that is going to give us adhil enna varum delta v okay so ipo paarenga இதுல நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம் e ன்னு சொன்னா வாட் இஸ் இட் 6i டாட் dr ன்னு சொன்னா வாட் இஸ் இட் dx i dy j dz k பாருங்க டாட் ப்ராடக்ட் மீன்ஸ் வாட் த ப்ராடக்ட் ஆஃப் த i காம்போனன்ட்ஸ் பிளஸ் ப்ராடக்ட் ஆஃப் த j காம்போனன்ட்ஸ் பிளஸ் ப்ராடக்ட் ஆஃப் த k காம்போனன்ட்ஸ் ஓகே சோ இப்போ என்ன we are going to simplify what is there inside the அந்த இன்டகிரேஷன் குள்ள என்ன இருக்கு தெரியுமா அது மட்டும் நம்ம சிம்பிளிஃபை பண்ண போறோம் பாருங்க இதுல என்ன தெரியுமா வெறும் அந்த i காம்போனன்ட் தான் இருக்கா ஃபார் தி ஃபர்ஸ்ட் வெக்டர் தேர் இஸ் only i காம்போனன்ட் சோ which means what 6 into dx
ஓகேவா சென்னவரம் பாருங்க வாட் வி ஆர் கோயிங் டு கெட் இட் வெளியே மைனஸ் அப்படியே இருக்கும் ஸோ மைனஸ் இன்டிகிரல் 6 இன்டு டிஎக்ஸ் மற்ற டேர்ம்ஸ் எல்லாம் வர போகிறது கிடையாது ஏன்னா பிகாஸ் வை அதர் டேர்ம்ஸ் வில் நாட் கம் பிகாஸ் இந்த பாருங்க இந்த இ பார் வெக்டரில் ஜே காம்பனன்ட் கிடையாது இந்த மாதிரி கே காம்பனன்ட் கிடையாது ஸோ இட் வில் பி வாட் ஜீரோ இன்டூ டிஒய் ஜீரோ தான் ஜீரோ இன்டூ டிசைட் ஓகேவா ஸோ அதனால வெறும் வில் கெட் வாட் இந்த எக்ஸோட அந்த வேரியபிள் பார்ட் மட்டும் வரும் ஸோ இப்போ நம்ம இன்டிகிரேஷன் சொன்னால் வி ஹவ் டு டூ தி இன்டிகிரேஷன் ஃப்ரம் இனிஷியல் லிமிட் டு ஃபைனல் லிமிட் இதில் வேரியபிள் என்ன வெறும் எக்ஸ் தானா which means the limits of integration will be the x coordinates parunga so what is the x coordinate inga irukkira x coordinate la 1 adha maadhiri inga irukkira x coordinate la 2 okay va so the limits of integration will be what x coordinate of the first location to x coordinate of the second location inga parunga apdi and the 6 veliye varum and it's a constant integral dx an sonna what is it integral dx is equal to x dana limits are na 1 to 2 okay so which is what ஃபைனல் லிமிட் வேல்யூ மைனஸ் இனிஷியல் லிமிட் வேல்யூ ஸோ அது என்ன வரும் பாருங்க 2 மைனஸ் 1 வரும் ஸோ மைனஸ் 6 இன்ட்டு 2 மைனஸ் 1 2 மைனஸ் 1 மீன்ஸ் வாட் 1 தானா ஸோ வாட் இஸ் இட் மைனஸ் 6 ஸோ வாட் வில் பி தி யூனிட் ஆஃப் திஸ் சொல்லுங்க பிகாஸ் இட் இஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் தி எஸ்ஐ யூனிட் தானா ஸோ பொட்டன்ஷியல் வில் பி இன் டேர்ம்ஸ் ஆஃப் விச் யூனிட் இட் வில் பி இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஜூல் பர் கேஜி ஸோ வாட் இஸ் த ஃபைனல் ஆன்சர் டெல்டா வி அதோட வேல்யூ என்ன மைனஸ் 6 ஜூல் பர் கேஜி வரும் பாருங்க டெல்டா வீட் வேல்யூ என்ன இட் வில் பி வாட் மைனஸ் 6 ஜூல் பர் கேஜி ஓகேவா ஸோ இந்த மாதிரி நம்ம அப்ரோச் பண்ணணும் ஸோ இதில் என்ன வெரி ஐ மீன் ஸோ ஒரே ஒரு கான்செப்ட் என்ன லைக் யூனோ வி ஹாவ் தி ஃபீல்ட் அந்த கிராவிடேஷனல் ஃபீல்டோட ஃபங்க்ஷன் அது கொடுத்தா சிம்பிளி மைனஸ் இன்டிகிரல் இ டாட் டிஆர் வில் பி ஈக்குவல் டு வாட் டெல்டா வி அவ்வளோதான் ஓகேவா ஸோ அடுத்தது என்ன இந்த அதர் ரிலேஷன் ஸோ செகண்ட் ரிலேஷன் என்ன இஃப் யூ ஆர் ஹேவிங் தி பொட்டன்ஷியலோட ஃபார்முலா ஒரு ஃபங்க்ஷன் அதுலேருந்து ஹவு டு யூ ஃபைண்ட் தி ஃபீல்ட் ஸ்ட்ரென்த் இந்த பொட்டன்ஷியல் ஃபார்முலா யூஸ் பண்ணி ஹவு டு யூ ஃபைண்ட் த ஃபீல்ட் ஸ்ட்ரென்த் ஓகே இதுக்கு என்னென்னா வி வில் யூஸ் சம்திங் கால்ட் ஆஸ் தி பார்ஷியல் டெரிவேட்டிவ் கான்செப்ட் நார்மலி நமக்கு டெரிவேட்டிவ் என்ன தெரியும் டிஃபரன்சியேஷன் இங்க என்ன தெரியுமா பார்ஷியல் டெரிவேட்டிவ் ஓகே ஸோ வாட் இஸ் பார்ஷியல் டெரிவேட்டிவ் வி ஹவ் சீன் இந்த பேசிக் மேத் வீடியோல வி ஹவ் டாக்ட் அபவுட் இட் பட் திருப்பி இங்கேயும் நம்ம ஒரு தடவை பார்க்க போறோம் ஸோ வாட் இஸ் த கான்செப்ட் ஆஃப் திஸ் பார்ஷியல் டெரிவேட்டிவ் அண்ட் அது எப்படி நமக்கு யூஸ் ஆகும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் தி அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் தி ரிலேஷன் பிட்வீன் பொட்டன்ஷியல் டு ஃபீல்ட் ஸ்ட்ரென்த் ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது என்ன ஃபீல்ட் ஸ்ட்ரென்த்ல இருந்து பொட்டன்ஷியல் அது கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மாதிரி தான் வந்தது இங்கே தெரியுமா வி ஆர் கோயிங் டு லுக் அட் தி ரிலேஷன் ஃப்ரம் பொட்டன்ஷியல் டு ஃபீல் ஸ்ட்ரென்த் பட் ஆக்சுவல் என்ன தெரியுமா இப்போ நமக்கு வரப்போகிற ரிசல்ட் தட் இஸ் கோயிங் டு பி ஈவன் மோர் ஈஸியர் ஏன்னா நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது திஸ் ரிசல்ட் இஸ் கோயிங் டு பி ஈவன் மோர் ஈஸியர் நீங்கள் டென்ஷன் ஆகாதுங்க ஏதோ புதுசாக ஒரு கான்செப்ட் வர போகிறதுன்னு சொல்லிட்டு பார்ஷியல் டெரிவேட்டிவ் இஸ் அ வெரி சிம்பிள் கான்செப்ட் நம்ம நார்மல் டெரிவேட்டிவ் எடுக்கிறது தெரியுமா த பார்ஷியல் டெரிவேட்டிவ் வில் பி ஈவன் மோர் ஈஸியர் தேன் டேக்கிங் த நார்மல் டெரிவேட்டிவ் அது எப்படின்னு சொல்லிட்டு வீல் ட்ரை டு சி ஓகே ஸோ இப்போ பாருங்க வாட் இஸ் தி டேஸ் ரிசல்ட் வி ஆர் ஹேவிங் மைனஸ் இ டாட் டிஆர் இஸ் ஈக்குவல் டு டிவி ஓகே ஸோ இ டாட் டிஆர்னு சொன்னால் வாட் இஸ் த கான்செப்ட் பாருங்க இப்போ இந்த இடத்துல லெட்ஸ் சே தி கிராவிடேஷனல் ஃபீல்ட் இஸ் இன் ஒன் டைரக்ஷன் ஓகேவா வி ஆர் கன்சிடரிங் அ ஸ்மால் டிஸ்பிளேஸ்மெண்ட் டிஆர் பார் இங்கே ஒரு டிஃப்ரெண்ட் டைரக்ஷனில் நம்ம கன்சிடர் பண்ணி வச்சுக்கோங்க த ஆங்கிள் பிட்வீன் த மீஸ் தீட்டா இப்போ டாட் ப்ரோட்டன் சொன்னால் வாட் இஸ் இட் இ இன்டு டிஆர் இன்டு காஸ் தீட்டா ஓகே ஸோ இப்போ என்ன தெரியுமா வெறும் இந்த இ காஸ் தீட்டா மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு அதர் திங்ஸ் வில் டேக் இட் டு ரைட் சைட் ஸோ அந்த மைனஸ் அந்த பக்கம் போயிடும் அந்த மாதிரி டிஆர் வில் கோ டு டினாமினேட்டர் இங்கே பாருங்க ஸோ என்னது இப்போ ஒரு ஒரு இடத்துலேருந்து we are giving a small change in position dr in a particular direction appo when you do this enadhi negative parunga what is it negative of
चेंज इन पोटेंशियल पर यूनिट डिस्टेंस इन अ डायरेक्शन डायरेक्शन वी आर लुकिंग एट व्हाट इज द चेंज इन पोटेंशियल नेगेटिव ऑफ चेंज इन पोटेंशियल पर यूनिट डिस्टेंस माइनस डीवी बाय डीआर அந்த டைரக்ஷன்ல நம்ம ஒரு dr டிஸ்டன்ஸ் மூவ் பண்ணா we are doing what minus dv by dr அப்படி பண்ணா அதுல இருந்து என்ன வரும் பாருங்க what is it that we are getting e cos θ வருது அந்த ரிசல்ட்ல இருந்து என்ன வருது we are getting what e cos θ சோ பாருங்க e cos θ னு சொன்னா what is it it is what the component of பாருங்க சோ e இந்த டைரக்ஷன் இருக்க e cos θ னு சொன்னா what is it it is the component of the gravitational field in the direction where we are giving the displacement so ipo nama endha direction la and the displacement nama consider pannirukom and the direction la the gravitational field oda component okay va so that is given by what minus dv by dr adana it will be given by what minus dv by dr inga enna this concept right id actually complete derivative kadaiyadu so then it's not a complete derivative and normally nama dv by dr nu sonna we think of it like what complete derivative but it complete derivative kedaiyadu id enna theriyuma this is the partial derivative concept difference enna nu kettu paatha when you look at the change in potential we are considering change in potential because of the movement along that direction itself we are considering what change in potential because of the movement along that particular direction and the direction la move pandradanala whatever the change in potential right adha nama inga use pannit irukom so ipo paarenga when you move along the x axis anga enna theriyuma we have to see what is the change in potential because of the change of the x coordinate alone ena anga enna theriyuma verum x coordinate mattum change aagum and madri when we move along the y axis appo enna we have to look at what is the change in the potential because of change in the y coordinate alone and the matter if you move along the z axis again we have to look at what is the change in the potential because of the change in the z coordinate alone adilendu var concept the partial derivative ipo parunga if you look at what is the change in potential per unit distance that you move along the x axis அதுக்கான we will use a different notation dou one சொல்லிட்டு ஓகேவா சோ இதுதான் notation the notation of the partial derivative சோ மைனஸ் வரும் முன்னாடி ஓகே சோ மைனஸ் d னு சொல்றதுக்கு பதிலா what we will say dou ஓகேவா சோ மைனஸ் dou v by dou x இதோட வேல்யூ என்னது what is this this is going to be giving us what is the component of the gravitational field along the x axis அது நம்ம ex னு சொல்லலாம் அந்த மாதிரி மைனஸ் டவு வி பை டவு ஒய் தட் வில் கிவ் அஸ் வாட் த கிராவிடேஷனல் ஃபீல்ட் அலாங் த ஒய் டைரக்ஷன் அந்த மாதிரி மைனஸ் டவு வி பை டவு ஜெட் அது என்னது இட் வில் கிவ் அஸ் வாட் இஸ் த கிராவிடேஷனல் ஃபீல்ட் அலாங் த ஜெட் டைரக்ஷன் இப்போ கிராவிடேஷனல் ஃபீல்டுன்னு சொன்னால் இது என்னது இட்ஸ் அ வெக்டர் குவான்டிட்டி தானா ஸோ எப்படி நம்ம அந்த வெக்டர் கம்ப்ளீட்டாக ரெப்ரசென்ட் பண்ண முடியும் வென் யூ நோ த எக்ஸ் காம்பனண்ட் ஆஃப் த வெக்டர் அண்ட் ஒய் காம்பனண்ட் ஆஃப் த வெக்டர் அந்த மாதிரி ஜெட் காம்பனண்ட் ஆஃப் த வெக்டர் How do you represent a vector completely? When you know the x component, when you know the y component, when you know the z component. இங்க பாருங்க. The overall gravitational field will be given by what? இப்படி தானா Ex into I, அதுக்கப்புறம் Ey into J, அதுக்கப்புறம் Ez into K. அவ்வளவுதான். So Ex ஓட வேல்யூ நமக்கு எப்படி தெரியும்? Negative of dou V by dou X. இந்த dou V by dou X is a notation. அது எப்படி அந்த வேல்யூ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்றதுன்னா we have to use the concept of partial derivative இங்க என்னன்னா we are looking at what is the change in the potential value just because of the change in the x coordinate அந்த மாதிரி dou v by dou y னு சொன்னா that is what the partial derivative of the potential function with respect to y அந்த மாதிரி dou v by dou z னு சொன்னா that is what the partial derivative of the potential function with respect to z சோ இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி அந்த பார்ஷியல் டெரிவேட்டிவ் கான்செப்ட் நமக்கு வரும்னு சொல்லிட்டு அதுக்கு என்னன்னா வி ஜஸ்ட் ஸ்டார்ட் வித் ஒன் வெரி பேசிக் எக்ஸாம்பிள் ஓகே இங்க பாருங்க இஃப் சம்படி இஸ் கிவிங் அஸ் அ பொட்டன்ஷியல் ஃபங்க்ஷன் லைக் 3x³y²z அந்த மாதிரி ஒரு சாம்பிள் ஃபங்க்ஷன் கொடுத்தா வச்சுக்கோங்க ஐ வில் ஷோ யூ
எப்படி அந்த பார்ஷியல் டெரிவேட்டிவ் நம்ம கால்குலேட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு அந்த பார்ஷியல் டெரிவேட்டிவ் வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸ் வேணும்னு வச்சுக்கோங்க. இது என்னன்னா, இட் இஸ் ஆல்மோஸ்ட் லைக் டேக்கிங் த நார்மல் டெரிவேட்டிவ். பட் இப்போ ஒரு நார்மல் டெரிவேட்டிவ் நம்ம எடுத்தா, வி ஆர் கோயிங் டு கன்சிடர் எக்ஸ் ஆஸ் அ வேரியபிள். அந்த மாதிரி ஒய் ஆல்சோ வில் பி வேரியபிள், அந்த மாதிரி ஜெட் ஆல்சோ வில் பி வேரியபிள். ஸோ எல்லாம் நம்ம வேரியபிள்ஸ் மாதிரி தான் எடுக்க போறோம். அப்ப என்ன தெரியுமா, இந்த டிஃபரன்சியேஷன்ல வி ஹாவ் சம்திங் கால்ட் அஸ் ப்ரொடக்ட் ரூல்னு சொல்லிட்டு. அதனால நீங்க ஒரு தடவை பேசிக் மேத்ல பாருங்க, வாட் இஸ் கால்ட் அஸ் ப்ரொடக்ட் ரூல். ஏன்னா நிறைய வேரியபிள்ஸ் வர மாதிரி, ஆல் ஆர் வாட் மல்டிப்ளைங் டு ஈச் அதர். பட் பார்ஷியல் டெரிவேட்டிவ் நம்ம எடுக்கும்போது என்ன தெரியுமா, பார்ஷியல் டெரிவேட்டிவ் மீன்ஸ் வாட், த சேஞ்ச் இன் தி பொட்டன்ஷியல் ஃபங்க்ஷன் பிகாஸ் ஆஃப் சேஞ்ச் இன் தி X coordinate alone. அப்படின்னா வாட் இஸ் த மீனிங் ஆஃப் தட், வையு ஜெட்டு நம்ம இங்கே கான்ஸ்டன்ட் மாதிரி எடுக்க போகிறோம். ஏன்னா பிகாஸ் வி ஆர் ஓன்லி கோயிங் டு கன்சிடர் தட் எக்ஸ் இஸ் எனி திங் தட் இஸ் சேஞ்சிங், வை அண்ட் ஜெட் சேஞ்ச் ஆகாது. அதனால வி கேன் டேக் தம் லைக் வாட் கான்ஸ்டன்ட். ஸோ கான்ஸ்டன்ட் எடுத்தால் அது அப்படியே வெளியே வரும். ஸோ டிஃபரன்சியேஷன்ல நார்மல் டிஃபரன்சியேஷன் என்ன, ஒரு கான்ஸ்டன்ட் இருந்தால் நம்ம அது வெளியே எடுக்க போகிறோம். சேம் இங்கே என்னென்னா, த்ரீ கான்ஸ்டன்ட் தான் அது வெளியே வரும். அது கூட என்ன பாருங்கள், வை ஸ்கொயர் ஆல்சோ வில் கம் அவுட், அந்த மாதிரி z also will come out. ஏன்னா பிகாஸ் தோஸ் டூ ஆர் ஆல்சோ கோயிங் டு பி டேக்கன் லைக் வாட் கான்ஸ்டன்ட்ஸ். இப்போ பாருங்க, உள்ள என்ன இருக்கா, வெறும் இந்த எக்ஸ் கியூப் மட்டும். ஸோ இப்போ நார்மலி நம்ம எக்ஸ் கியூப் டெரிவேட்டிவ் எடுத்தால் என்ன வரும், த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் தானா. அப்படி நார்மலி நம்ம எக்ஸ் கியூப் டெரிவேட்டிவ் எடுத்தால் வாட் இஸ் இட், த்ரீ எக்ஸ் ஸ்கொயர், அவ்வளோதான், தட்ஸ் இட். ஸோ இதில் டிஃபரன்ஸ் என்ன பாருங்க, நார்மல் டெரிவேட்டிவ்க்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் என்ன, ஒரு நார்மல் டெரிவேட்டிவ் இப்போ we taking the derivative of 3x cube y square z in pota, what is it, we have to use the product rule concept. ena or one one nama variable madri eduka porom. But partial derivative case la enna parunga, other than partial derivative with respect to x, adha nama calculate pannumbodhu y and z will be taken as constants. adha madri inga parunga, when you take a partial derivative with respect to y, appa enna theriyuma, X and Z will be taken like a constant madri. If you are taking the partial derivative with respect to Z, then X and Y will be constant. And the particular variable thavara, matadala we will take it as what constant. That is the concept of the partial derivative. So we will try to understand this through a problem. Inga paranga, the gravitational potential in a region is given by what? 6X square YZ. So apadhi namaka the function kuduthirukanga. What is the field at the point 1, 1, 2 meter? So we have to calculate what is the field at the point. Enga nama calculate pannanum, we should calculate the field at the point 1 meter, 1 meter, 2 meter. Paranga eppadi varum. So adukena the ex value is equal to what, minus dou v by dou x. Andha madri ey value anadi minus dou v by dou y. Andha madri ez value anadi paranga minus dou v by dou z. Appadi thana paranga, what is it, minus dou v by dou x nu sonna what is it, adula nama partial derivative edukanum. So partial derivative of what, 6x square yz, okay va. So partial derivative nu sonna, so first nama andha idu mattum calculate pannalam. Partial derivative nu sonna what is it, in the function kulla x தவிர, because we are taking the partial derivative with respect to x, x தவிர மற்றதெல்லாம் we are going to take it like constant. அப்படியே வெளியே வரும் 6yz. உள்ள என்ன இருக்கும், வெறும் இந்த டெரிவேட்டிவ் எக்ஸ் ஸ்கொயர். பாருங்க வாட் இஸ் இட், மைனஸ் 6yz. டெரிவேட்டிவ் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் சொன்னா வாட் இஸ் இட், 2x தானா. ஸோ மைனஸ் 12xyz வரும். அதனால தட் இஸ் த மைனஸ் டவு வி பை டவு எக்ஸோட வேல்யூ, தட் இஸ் த இஎக்ஸ். பட் பாருங்க வாட் தேர் ஆஸ்கிங், வாட் இஸ் த ஃபீல் அட் த பாயிண்ட் 1 meter, 1 meter, 1 meter. ஸோ அப்போனா வாட் இஸ் த மீனிங் ஆஃப் தட், வி ஹவ் டு சப்ஸ்டியூட் தீஸ் வேல்யூஸ். எக்ஸோட வேல்யூ என்ன 1, அந்த மாதிரி ஒய் வேல்யூ என்ன 1, ஜெட் வேல்யூ எவ்வளோ 2. சப்ஸ்டியூட் பண்ணா 1 into 1 into 2 மீன்ஸ் வாட், ஓவரால் இது எவ்வளோ, மைனஸ் 24 ஆயிடும். த கரஸ்பாண்டிங் கிராவிடேஷனல் ஃபீல்டோட என்னது, வாட் இஸ் த x component value, it will be what, minus 24, and the value substitute பண்ணதுக்கு அப்புறம். Okay, so second பாருங்க, we have to calculate what is the y component of the gravitational field strength. The gravitational field strength ஓட y component நம்ம calculate பண்ணும். அது எப்படி வரும் பாருங்க, minus partial derivative with respect to y. Okay வா, so with respect to y நம்ம எடுக்கணும்னா
அதர் தேன் வை மற்றதெல்லாம் வி ஆர் கோயிங் டேக் இட் ஆஸ் அ கான்ஸ்டன்ட் அப்படியே வெளியே வரும் பாருங்க மைனஸ் சிக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் இசட் டெரிவேட்டிவ் ஆஃப் வை எடுத்தா வாட் இஸ் இட் இட் இஸ் கோயிங் டு பி ஒன் தானா ஸோ வாட் இஸ் இட் மைனஸ் சிக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் இசட் இங்கே பாருங்க எக்ஸ்க்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணணும் ஒன் ஏன்னா பாருங்க வாட் இஸ் எக்ஸோட வேல்யூ ஒன் அந்த மாதிரி ஜெட்டுக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணு டூ சப்ஸ்டியூட் பண்ணுங்க இட் வில் பி வாட் மைனஸ் சிக்ஸ் இன்டூ ஒன் ஸ்கொயர் இன்டூ டூ அதே விட மைனஸ் டுவெல்ஃப் ஏன்னா ஒன் ஸ்கொயர்னு சொன்னால் அது என்னது ஒன் தானா ஸோ தட் இஸ் கோயிங் டு கிவ் அஸ் வாட் தி இஒயோட வேல்யூ அட் த பாயிண்ட் ஒன் காமா ஒன் காமா டூ அந்த இடத்துல வாட் இஸ் த இஒயோட வேல்யூ அடுத்தது பாருங்க த இசட் அடுத்து என்ன த இசட் வேல்யூ ஸோ இசட்னு சொன்னால் வாட் இஸ் இட் இட் இஸ் தி கிராவிடேஷனல் ஃபீல்டோட ஜெட் காம்பனன்ட் ஸோ அது எப்படி வரும் டேக் த மைனஸ் பார்ஷியல் டெரிவேட்டிவ் வித் ரெஸ்பெக்ட் டு ஜெட் ஓகே வாட் இஸ் த ஃபங்க்ஷன் சிக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் வை ஜெட் ஸோ இதில் என்ன ஜெட் தவிர மற்றதெல்லாம் வேறு கொண்டு டேக் இட் அஸ் அ கான்ஸ்டன்ட் தானா மைனஸ் சிக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் வை டெரிவேட்டிவ் ஆஃப் ஜெட்னு சொன்னால் வாட் இஸ் இட் ஒன் மைனஸ் சிக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் வை இதில் பாருங்க எக்ஸ்க்கு பதிலாக நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ணணும் ஒன் அந்த மாதிரி வைக்கு பதில் இடமே சிஃப்ட் பண்ணுவோம் ஒன் ஓகே ஸோ பாருங்க வாட் இஸ் இட் வெறும் அந்த மைனஸ் சிக்ஸ் ஸோ அது என்னது இசட் வேல்யூ ஸோ ஓவரால் நம்ம இப்போ அந்த ஃபங்க்ஷன் ரெப்ரசென்ட் பண்ணுறது எப்படி பாருங்க இ வில் பி ஈக்குவல் டு வாட் இஎக்ஸ் இன்டூ ஐ அந்த மாதிரி இஒய் இன்டூ ஜே அதுக்கப்புறம் இசட் இன்டூ கே அவ்வளோதானா இஎக்ஸ் இன்டூ ஐ அதுக்கப்புறம் இஒய் இன்டூ ஜே அதுக்கப்புறம் இசட் இன்டூ கே ஸோ வாட் இஸ் த கிராவிடேஷனல் ஃபீல்டு வேல்யூ பாருங்க மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஐ மைனஸ் டுவெல் ஜே அதுக்கப்புறம் மைனஸ் சிக்ஸ் கே ஓகேவா ஸோ இந்த மாதிரி நமக்கு ரெண்டு ரிசல்ட்ஸ் இருக்கா ஒன்று என்னது வென் வி ஹாவ் தி ஃபீல்டு ஃபங்க்ஷன் ஃபீல்ட் ஸ்ட்ரெங்க் ஃபங்க்ஷன் அது யூஸ் பண்ணி வி கேன் கேல்குலேட் வாட் இஸ் த கிராவிடேஷனல் பொட்டென்ஷியல் டிஃபரன்ஸ் பிட்வீன் டூ பாயிண்ட்ஸ் ரெண்டாவது என்ன இஃப் யூ ஆர் ஹேவிங் த பொட்டென்ஷியல் ஃபங்க்ஷன் பொட்டென்ஷியல் ஃபங்க்ஷன் கொடுத்தா அதுலேருந்து ஹவு டு யூ கேல்குலேட் த கிராவிடேஷனல் ஃபீல்ட் அட் த லொகேஷன் ஸோ இது என்னது திஸ் இஸ் கோயிங் டு பி பேஸ்ட் அப்பான் த பார்ஷியல் டெரிவேட்டிவ் கான்செப்ட் இது என்னது இட்ஸ் கோயிங் டு பி பேஸ்ட் அப்பான் வாட் த பார்ஷியல் டெரிவேட்டிவ் கான்செப்ட் ஓகே ஸோ திருப்பி நமக்கு இந்த மாதிரி ஆஸ் இட் இஸ் ரிசல்ட் ரைட் வி ஆர் கோயிங் டு சி இன் த சாப்டர் ஆஃப் எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸில் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ பிளஸ் டூவில் வி ஹாவ் வாட் த ரிலேஷன் பிட்வீன் தி எலக்ட்ரோஸ்டாட்டிக் பொட்டென்ஷியல் அண்ட் ஃபீல்டு அங்கேயும் நமக்கு ஆஸ் இட் இஸ் ரிசல்ட்ஸ் வரும் ஓகே அதனால இஃப் யூ ஆர் ரிமெம்பரிங் தீஸ் திங்ஸ் ஒரு இடத்துல நம்ம தரோவாக கவர் பண்ணால் இட் இஸ் கோயிங் டு பி ஆஃப் யூஸ் ஃபார் அஸ் இன் தி அதர் பிளேசஸ் ஓகேவா ஸோ இப்போ இந்த டிஸ்கஷன் நம்ம எதுக்கு பண்ணுறதுன்னா ஒன் டு அண்டர்ஸ்டாண்ட் என்ன வாட் இஸ் த ரிலேஷன் பிட்வீன் தி கிராவிடேஷனல் ஃபீல்ட் அண்ட் கிராவிடேஷனல் பொட்டென்ஷியல் அது ஒன்று ரெண்டாவது என்னென்னா வி கேன் யூஸ் திஸ் ரிலேஷன் இந்த ரிலேஷன் யூஸ் பண்ணி வி கேன் கேல்குலேட் தி கிராவிடேஷனல் பொட்டென்ஷியல் வேல்யூஸ் at different different locations in the relations used panni we can calculate what the gravitational potential at different different locations and the gravitational potential value namak ketta irundha vechukonga ipo or edathula namak gravitation potential value therinja if any particle is coming to the location and the particle oda potential energy value nama solla mudiyum ena because what will be the potential energy of the particle mass of the particle times த கிராவிடேஷனல் பொட்டென்ஷியல் அட் த லொக்கேஷன் அந்த பார்ட்டிகல் நம்ம எங்கே பிளேஸ் பண்ணியிருக்கோம் அந்த இடத்துல இருக்கிற பொட்டென்ஷியல் வேல்யூ வச்சு நம்ம மாஸ் மல்டிப்ளை பண்ணால் வீல் கெட் வாட் பொட்டென்ஷியல் எனர்ஜி ஆஃப் த பார்ட்டிகல் ஓகேவா ஸோ பை யூசிங் தி ரிலேஷன்ஸ் வி கேன் கேல்குலேட் வாட் இஸ் த கிராவிடேஷன் பொட்டென்ஷியல் ஈச் அண்ட் எவ்ரி லொக்கேஷன் ஒரு ஒரு இடத்துலையும் வி கேன் கேல்குலேட் வாட் இஸ் த கிராவிடேஷன் பொட்டென்ஷியல் அதில் என்னென்னா த ஸ்பெசிஃபிக் கேசஸ் இங்கே பாருங்க ஆல்ரெடி வி டாக்ட் அபவுட் த ஸ்பெரிக்கல் ஷெல் வாட் இஸ் தி கிராவிடேஷன் பொட்டென்ஷியல் டியூ டு ஸ்பெரிக்கல் ஷெல் அந்த டிஸ்கஷன் நம்ம பாதியில் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு வி கேம் டு த கான்செப்ட் ஆஃப் த கிராவிடேஷனல் பொட்டென்ஷியல் அண்ட் இந்த ரிலேஷன் பிட்வீன் தி கிராவிடேஷன் பொட்டென்ஷியல் அண்ட் கிராவிடேஷனல் ஃபீல்ட் வென் யூ லுக் அட் அ டெஸ்ட் மாஸ் இப்போ பாருங்க ஸோ வி டேக் தி ஸ்பெரிக்கல் ஷெல் ஆஃப் மாஸ் கேபிட்டலம் அண்ட் ரேடியஸ் ஆர் வச்சுக்கோங்க கேபிட்டல் ஆர் நம்ம ஒரு டெஸ்ட் மாஸ் வெளியே பிளேஸ் பண்ணா த டெஸ்ட் மாஸ் இஸ் அவுட் சைட் ஓகே வாட் இஸ் த பொட்டென்ஷியல் எனர்ஜி ஆஃப் த டெஸ்ட் மாஸ்
minus g capital m small m by r. So potential energy will be what? Mass of that test mass particle times the potential at that location. அப்படி ரெண்டு பக்கம் அந்த ஸ்மால் எம் கேன்சல் ஆகிடும். ஸோ அதுலேருந்து என்ன வருது பாருங்க, ஸோ வி அவுட் சைடு எவ்வளவு, இட் வில் பி வாட் மைனஸ் ஜிஎம் பை ஸ்மால் ஆர். ஸ்மால் ஆர்னு சொன்னால் வாட் இஸ் இட், இட் இஸ் த டிஸ்டன்ஸ் ஆஃப் த பர்டிகுலர் லொகேஷன் ஃப்ரம் த சென்டர் ஆஃப் த ஸ்பெரிக்கல் ஷெல். ஓகேவா, அப்படியே நம்ம இந்த டெஸ்ட் மாடஸோட லொகேஷன் டேக் இட் வெரி க்ளோஸ் டு த சர்ஃபேஸ். அப்படி நம்ம எடுத்தால் வாட் வில் பி த பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் த டெஸ்ட் மாஸ் பாருங்க, minus g capital m small m by capital r varum. So the potential energy will be equal to what? Mass of the particle times potential at the location. Inge appadi thana small m cancel aidum paarenga, v on the surface adhe vela minus g m by capital r. Namma oru spherical shell edutha potential outside the shell vela minus g m by small r, potential on the shell vela paarenga what is it, minus g m by capital r. So, இப்ப இந்த வேல்யூஸ் நம்ம கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த வேல்யூஸ் யூஸ் பண்ணி இஃப் சம்படி இஸ் சேயிங் ஐ அம் கீப்பிங் அ 2 kg பார்ட்டிகல் அவுட் சைட் த ஸ்பெரிக்கல் ஷெல், ஒரு இடத்துல நம்ம பிளேஸ் பண்ணா வாட் வில் பி த பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் த பார்ட்டிகல் கேட்டு வச்சுக்கோங்க. வி கேன் ஈஸிலி கேல்குலேட் ஏன்னா பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் த பார்ட்டிகல் பி வாட், த பொட்டன்ஷியல் வேல்யூ அட் த லொகேஷன் வேர் யூ ஆர் கீப்பிங் த பார்ட்டிகல் மல்டிப்ளை பை த மாஸ் ஆஃப் த பார்ட்டிகல், அப்படிதானே. ஸோ இதுல ஆல்ரெடி நம்ம ரெண்டு கேசஸ் பார்த்தாச்சு, வாட் இஸ் இட் outside location la what is the potential and the matter on the surface evlo solitte ipenna we are going to look at what is the potential value inside the spherical shell adukena let us just look at it now. So ipo on the surface la endu nama konjam displacement kudutha nichukonga or small displacement dr. Okay, appo namak id relation enna, what is the base relation we are having, minus e dot dr is equal to dv, idha namak id irukra base relation. அப்படிதானா, அதை நம்ம இன்டிகிரேட் பண்ணா த ரிசல்ட் வி ஆர் கெட்டிங் இஸ் வாட், மைனஸ் இ டாட் டிஆர் இன்டிகிரேஷன் இஸ் ஈக்குவல் டு வாட் டெல்டா வி. டெல்டா வி சொன்னா வாட் இஸ் இட், சேஞ்ச் இன் பொட்டன்ஷியல். இங்க பாருங்க நம்ம சர்ஃபேஸ் பாயிண்ட் ஒன் எடுங்க, பாயிண்ட் டூ இஸ் எனி பாயிண்ட் இன்சைட், பாயிண்ட் டூ இஸ் வாட் எனி பாயிண்ட் இன்சைட் இந்த ஷெல் குள்ள இருக்கிற ஏதாவது ஒரு பாயிண்ட். இப்போ நம்ம பாயிண்ட் ஒன்ல இருந்து வி ஆர் மூவிங் இட் அப் டு பாயிண்ட் டூ, ஸ்மால் ஸ்மால் டிஸ்பிளேஸ் கொடுத்துட்டு வி ஆர் மூவிங் ஆல் தி வே அப் டு வாட் பாயிண்ட் டூ. அப்போ பாருங்க பேஸ்ட் ஆன் திஸ் ரிசல்ட் ரைட், இன்சைட் தி ஸ்பெரிக்கல் ஷெல் ஃபீல்ட் வேல்யூ எவ்வளோ இருக்கும், வாட் வில் பி த ஃபீல்ட் வேல்யூ, அசியூமிங் நம்ம கிட்ட இந்த ஒரு ஷெல் மட்டும் இருக்கா. அப்போ நம்ம அசியூம் பண்ணா வாட் வில் பி தி ஃபீல்ட் இன்சைட் த ஷெல், ஜீரோ தானா, பிகாஸ் ஃபீல்ட் இன்சைட் த ஷெல் எவ்வளோ, ஜீரோ. ஷெல் தியரம் கான்செப்ட், பிகாஸ் ஆஃப் அ ஷெல் வாட் இஸ் த ஃபீல்ட் இன்சைட் த ஷெல், ஜீரோ. விச் மீன்ஸ் இந்த ரிசல்ட்ல ஈயோட வேல்யூ என்ன, ஜீரோ. E0 means what? Paranga, in the integration of value full away 0 ayadu. Means 0 is equal to delta V. Delta V means what is it? V2 minus V1. Okay. So V2 means that is a potential at a point inside. V1 means what is it? The potential on the surface. So in the rendu thukum, what is the difference between them? 0. Which means what? Potential at a point inside. Inga enna theriyuma? It can be any point inside. Any point, okay, so point can be here, otherwise it can be here, it can be here, it can be anywhere. It can be even the center point. Potential at any point inside will be same everywhere. All the earth will be what? Same. And the value will be equal to what? Potential on the surface of the shell. Other value now, so what is it? Minus gm by capital R. Okay, wow. So if we shell consider panna, potential due to the shell at a point outside, other kind of formula, minus gm by small r. Smaller என்னது, the distance of the location from the center of the shell. On the surface நம்ம எடுத்தா what is the potential, minus gm by capital R on the surface. அந்த மாதிரி நம்ம inside போனா what is it that we are getting, அதுக்குள்ள போனா what is it that we are getting, the potential at each and every point will not change at all. எல்லா இடத்துலையும் ஒரே value தான் இருக்கும். ஓகேவா, and the value will be equal to what, the potential value on the surface of the shell. Okay, wow. So this is the potential due to the spherical shell. Okay, so we will try to just erase these things. The result we will get. Okay, wow. In the derivation, we will go to understand how it comes. But at the end of the we will have to. We will need to, nobody will ask us to derive and show. That's why we will get.
எதுக்கன்னா வி ஆர் ட்ரைங் டு அண்டர்ஸ்டாண்ட் திஸ் தரோலி எப்படி இந்த ரிசல்ட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு பட் இப்போ என்ன வி ஹவ் டு ஃபோக்கஸ் அவர் அட்டென்ஷன் ஆன் த ஃபைனல் ரிசல்ட் இங்கே பாருங்க அவுட் சைடு வாட் இஸ் இட் மைனஸ் ஜிஎம் பை ஸ்மால் ஆர் ஸ்மால் ஆர் இஸ் வாட் டிஸ்டன்ஸ் ஆஃப் த பாயிண்ட் ஃப்ரம் சென்டர் ஆஃப் த ஷெல் ஆன் த சர்ஃபேஸ் மைனஸ் ஜிஎம் பை கேப்டல் ஆர் இன்சைடு ஓகேவா ஸோ இன்சைடு வேல்யூ வில் பி சேம் ஆஸ் ஆன் த சர்ஃபேஸ் அடுத்து பாருங்க த கிராவிடேஷன் பொட்டன்ஷியல் டியூ டு அ சாலிட் ஸ்பியர் இப்போ சாலிட் ஸ்பியர் ஆஃப் மாஸ் எம் அண்ட் ரேடியஸ் ஆர் நம்ம எடுத்து வச்சுக்கோங்க கீப் எ டெஸ்ட் மாஸ் அவுட் சைட் நம்ம பிளேஸ் பண்ணா இங்கே பாருங்க வாட் இஸ் த பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் தட் டெஸ்ட் மாஸ் மைனஸ் ஜி கேபிட்டல் எம் ஸ்மால் எம் பை ஆர் இது நம்ம ஈக்குவேட் பண்ண போறோம் ஈக்குவேட்டிங் டு வாட் மாஸ் ஆஃப் த டெஸ்ட் மாஸ் பார்ட்டிகல் இன் டு த பொட்டன்ஷியல் இட் த லொகேஷன் ஸோ இது என்ன வி கேன் ஈவன் சே வி அவுட் சைடுன்னு சொல்லலாம் ஓகேவா ஸோ பாருங்க ஸ்மால் எம் அப்படியே கேன்சல் ஆகிடும் ஸோ அதில் என்ன வருது வி அவுட் சைட் இட் வில் பி சேம் ஆஸ் பாருங்க வாட் இஸ் த வேல்யூ வி அவுட் சைட் எவ்வளோ மைனஸ் ஜிஎம் பை ஸ்மாலர் இட் வில் பி சேம் ஆஸ் அத ஸ்பெரிக்கல் ஷெல்லோட வேல்யூ ரெண்டுத்துக்கும் ஒரே வேல்யூ ஓகேவா அந்த மாதிரி இஃப் யூ பிரிங் த டெஸ்ட் மாஸ் டு த சர்ஃபேஸ்ன்னு வச்சுக்கோங்க இங்கே என்ன பாருங்க வாட் இஸ் த பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஃப் த டெஸ்ட் மாஸ் மைனஸ் ஜிஎம்எம் பை கேப்டலர் வரும் வி லீக்யூட் டு வாட் டெஸ்ட் மாஸோட வேல்யூ இன் டு தி பொட்டன்ஷியல் ஆஃப் த சர்ஃபேஸ் இங்கேயும் அப்படி தானே ஸ்மால் எம் கேன்சல் ஆகிடும் ஸோ என்ன வருது பாருங்க சர்ஃபேஸ்க்கு மேலே வாட் இஸ் த பொட்டன்ஷியல் வேல்யூ மைனஸ் ஜிஎம் பை கேப்டலர் வரும் நெக்ஸ்ட் என்னன்னா வீல் சி வாட் இஸ் தி கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் டியூ டு அ சாலிட் ஸ்பியர் அட் எ பாயிண்ட் இன்சைட் ஸோ உள்ள நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்தால் வாட் வில் பி தி கிராவிடேஷன் பொட்டன்ஷியல் அட் த பர்டிகுலர் லொக்கேஷன் இங்கே பாருங்க ஸோ வீல் டேக் த ஸ்பியர் டு பி ஹேவிங் அ மாஸ் எம் அண்ட் ரேடியஸ் கேப்டலர் சென்டர் ஆஃப் த ஸ்பியர்லேருந்து வீல் மார்க் அ பாயிண்ட் டிஸ்டன்ஸ் ஸ்மால் ஆர்ல வீல் மார்க் அ பாயிண்ட் ஓகேவா ஸோ இங்கே என்னென்னா வி வில் ட்ரை டு யூஸ் தட் அப்ரோச் த ரிலேஷன் பிட்வீன் தி கிராவிடேஷனல் ஃபீல்ட் அண்ட் கிராவிடேஷன் பொட்டன்ஷியல் ஸோ என்ன தி வாட் இஸ் த ரிலேஷன் மைனஸ் இன்டிகிரல் இ டாட் பிஆர் இஸ் ஈக்குவல் டு வாட் டெல்டா வி ஸோ இந்த ரிலேஷன் யூஸ் பண்ணி வி வில் ட்ரை டு கேல்குலேட் வாட் இஸ் த பொட்டன்ஷியல் அட் அ பாயிண்ட் இன் சைட் ஓகே ஸோ இங்கே என்னென்னா வி ஆர் கோயிங் டு யூஸ் தட் அந்த ரிலேஷன் யூஸ் பண்ணோம்னா வி ஹவ் டு டேக் தட் இன்டிகிரேஷன் அப்ரோச் ரைட் இங்கே பாருங்க திஸ் இஸ் இனிஷியல் பாயிண்ட் நம்ம வச்சுக்கலாம் அங்கேருந்து அப்படியே நம்ம ஸ்லோவாக மூவ் பண்ணிட்டு வீல் கம் டு ஃபைனல் பாயிண்ட் ஒரு ஸ்மால் ஸ்மால் டிஸ்பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்டு வீல் கம் டு த அவுட்டர் டு த சர்ஃபேஸ் ஓகே ஸோ இங்கே பாருங்க வென் யூ லுக் இட் எனி பாயிண்ட் இன்சைட் தி ஸ்பியர் அங்கே என்ன தெரியுமா த ஃபீல்ட் கீப்ஸ் ஆன் சேஞ்சிங் ஃபீல்டு ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ கிடையாது கீப்ஸ் ஆன் சேஞ்சிங் ஓகே அது மட்டும் இல்லை த டைரக்ஷன் இங்கே பாருங்க த டைரக்ஷன் ஆஃப் த ஃபீல்ட் வில் பி வாட் ரேடியலி இன்வர்ட்ஸ் நம்ம இனிஷியல் பாயிண்ட்லேருந்து ஃபைனல் பாயிண்ட் சர்ஃபேஸ்க்கு வரணும்னா வி கீப் கம்மிங் டு த அவுட்வர்ட்ஸ் ரைட் த ஃபீல்ட் இஸ் இன்வர்ட்ஸ் ஸோ அப்போ என்ன த டைரக்ஷன் ஆஃப் தி ஃபீல்ட் அண்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட்ஸ் ஆர் இன் எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் அதனால ஆங்கிள் பிட்வீன் த வில் பி வாட் 180 வரும் இங்கே பாருங்கள் வாட் வீல் டூ இஸ் ஒரு ஜென்ரல் பொசிஷன் நம்ம எடுக்கலாம் ஸோ ஜென்ரல் பொசிஷன் சொன்னால் வீல் டேக் த லொக்கேஷன் ஆஃப் த பாயிண்ட் ஆஸ் எக்ஸ் அங்கேருந்து ஒரு ஸ்மால் டிஸ்பிளேஸ்மெண்ட் டிஎக்ஸ் நம்ம கொடுத்தனு வச்சுக்கோங்க ரேடியலி அவுட்வர்ட்ஸ் அப்படியே ஸ்லோவாக மூவ் பண்ணிட்டு வி ஆர் கம்மிங் டு த சர்ஃபேஸ் ஓகே இங்கே பாருங்கள் வாட் வில் பி த இன்டிகிரேஷன் எக்ஸ்பிரஷன் இங்கே என்ன வரும் பாருங்கள் வாட் வில் பி த ஃபீல்ட் வேல்யூ ஜி இன்டூ கேபிட்டல் எம் இன்டூ எக்ஸ் பை ஆர் கியூப் அதுதானா த ஃபீல்ட் வில் பி ரேடியலி இன்வர்ட்ஸ் ஸோ ஜி இன்டூ கேபிட்டல் எம் இன்டூ எக்ஸ் பை ஆர் கியூப் இன்டூ டிஎக்ஸ் ஏன்னா நம்ம கொடுத்த டிஸ்பிளேஸ்மெண்ட் டிஎக்ஸ் இன்டூ காஸ் 180 வரும் ஏன் காஸ் 180 பிகாஸ் த ஃபீல்ட் இஸ் ரேடியலி இன்வர்ட்ஸ் நம்ம கொடுத்த டிஸ்பிளேஸ்மெண்ட் இஸ் ரெடிலி அவுட்வர்ட்ஸ் அதனால காஸ் 180 வரும் தட் இஸ் கோயின் டு கிவ் அஸ் வாட் டெல்டா வி இந்த இன்டிகிரேஷன் நம்ம கன்க்ளூட் பண்ணால் வில் கெட் டெல்டா வி இங்கே பாருங்கள் காஸ் 180 சொன்னால் மைனஸ் 1 அதனால மைனஸ் அப்படியே கேன்சல் ஆகிடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாருங்கள் வாட் இஸ் இட் ஜிஎம் பை ஆர் கியூப் அப்படியே வெளியே வரும் இன்டிகிரல் எக்ஸ் டிஎக்ஸ் இன்டிகிரேஷனோட லிமிட்ஸ் என்ன ஸ்மாலர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண எக்ஸோட வேல்யூ ஸ்மாலர் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு எக்ஸ் இஸ் ஃபைனலி பிகமிங் டு கேபிட்டல் ஆர் அப்படி தானே லைக் நோ வி ஆர் ஸ்டார்டிங் ஃப்ரம் தட் அந்த பொசிஷனாக ஸ்மாலர்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு வி ஆர் கமிங் ஆல் த வே டு சர்ஃபேஸ் ஓகே ஸோ த லிமிட்ஸ் ஆஃப் இன்டிகிரேஷன் வில் பி எக்ஸ் வேல்யூ வில் பி சேஞ்சிங் ஃப்ரம் ஸ்மாலர்லேருந்து கேபிட்டல் ஆர் பாருங்க வாட் இஸ் இட் ஜிஎம் பை கேபிட்டல் ஆர் கியூப் இன் டூ இன்டிகிரல் எக்ஸ் டிஎக்ஸ் சொன்னால் எக்ஸ் ஸ்கொயர் பை டூ நம்ம லிமிட்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணோம் வாட் இஸ் இட் ஜிஎம் பை கேபிட்டல் ஆர் கியூப் இன்டூ கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் பை டூ மைனஸ் ஸ்மால் ஆர் ஸ்கொயர் பை டூ ஓகேவா ஸோ திஸ் இஸ் வாட் தி இன்டிகிரேஷன் வேல்யூ ஸோ இது நம்ம இங்கே ஒன்று ஸ்டெப்பு சிம்பிளிஃபை பண்ணோம்னா வாட் இஸ் இட் நம்ம மல்டிப்ளை பண்ண வச்சுக்கோங்க ஜிஎம் பை டூ ஆர்
minus gm into r square by 2 capital R cube. Okay, wow. So this is what the integration of the value. That is equal to delta V. So delta V and so now what is it? It is the change in potential. Change in potential is what? The final potential on the surface. Surface potential value minus the initial potential. Initial potential and so now that is the potential at a point inside. Initial potential and so now what is it? It is a potential at a point inside. Apart then, so paranga, delta V is what? Potential on the surface minus potential at a point inside. This is what? G into capital by 2R minus G into 2 capital R cube. Now, paranga, potential on surface value already namaku theriyum. What is it? Minus Gm by capital R minus V inside is equal to what? Gm by 2R minus Gm into small r square by 2 capital R cube. Okay. So, we are looking for what is the potential at a point inside the now. We are looking for a potential at a point inside. Okay. So, that is the right side. We will bring it to the left. Minus gm by r. In the back of positive, it will become what? Negative. Minus gm by 2r. That is the plus side. Plus gm into small r square by 2 capital R cube is equal to what? V inside. Okay, wow. So, paranga, adutha step enadhi? Minus gm by r minus gm by 2r. What is it? It will be minus 3 gm by 2 capital R plus gm into small r square by 2 capital R cube. Inga enna na, we will take minus gm by 2 capital R common edutha enchukonga. Minus gm by 2 capital R common edutha. First term la verum 3 mattum will be there. Okay, wow. Second term la paranga, it will be what? Minus numerator la or small r square irukum, denominator la capital R square. So paranga, what is the final formula or the final expression? Enna varudhu paranga, potential at a point inside, which is the distance r from the center of the sphere, aduk value enna? Minus gm by 2 capital R into 3 minus small r by capital R the whole square. So idenna, this is a form which we can easily remember. Remember பண்றதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். அதனால we are trying to write it like this. என்னது பாருங்க, minus gm by 2r into 3 minus small r by capital R the whole square. இதுல என்ன smaller னு சொன்னா the distance of the point from the எங்க இருந்து center of the sphere ல இருந்து. ஓகேவா? So இப்ப என்ன தெரியுமா, we will try to first to cross check ஒரு பாயிண்ட். நம்ம cross check பண்ணி பார்க்கலாம். எப்படி தெரியுமா cross check பண்றது? When this is a point on the surface, and already we get on the surface potential, we know that minus gm by capital R. Okay, so if this is a point on the surface, and it's point on the surface, and so now what is the thing we are going to substitute in the expression? Kulla small r badala nama tripping on capital R ponnu, and appo dhaan that becomes point on surface. Paranga in the formula la small r enga varudho adhukku badala nama capital R potuttu we will try to see. Paranga, so 3 minus in a smaller by the capital R put, what is it? Capital R by R the whole square. Capital R by R and 1 dana. So 3 minus 1 avala 2. So minus gm by 2r into 2 1. 2 2 cancel panna. What is it? Minus gm by capital R. Correct dana. This is what potential on the surface. Adhu mudinjadhu. Adhu kaduthu enna, we will also see what is the potential exactly at the center of the sphere. Center of the sphere and so now what is the smaller value? Smaller level, smaller will become equal to what? 0 at the center of the sphere. Na medita smaller value and it becomes 0. Smaller value 0 put paranga, what is it? Minus gm by 2r into 3 minus 0, which is what? Minus 3 gm by 2r. It's a very important result. Paranga, this is like what? 3 by 2 into minus gm by r. இதிலிருந்து வர கன்க்ளூஷன் தெரியுமா, டியூ டு த சாலிட் ஸ்பியர் பொட்டன்ஷியல் எக்ஸாக்ட்லி த சென்டர் அதேவேளை பாருங்க 3 பை 2 டைம்ஸ் ஆர் 1.5 டைம்ஸ் த பொட்டன்ஷியல் ஆன் த இது என்னது, வாட் இஸ் திஸ், திஸ் இஸ் த பொட்டன்ஷியல் ஆன் த சர்ஃபேஸ். ஸோ ஒரு சாலிட் ஸ்பியர் நம்ம எடுத்தா த கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் வேல்யூ எக்ஸாக்ட்லி த சென்டர் பாயிண்ட் வில் பி வாட், 1.5 டைம்ஸ் the potential on the surface of the sphere. Okay, wow. So in the results, what is it?
outside. Outside the what is it? Minus gm by small r. Small r and so on. What is it always? It represents what? Distance of the point. Then we take a point or distance from center of the sphere. The sphere or the center length. Then we distance measure. Panna. That is what we will represent by what? Small r. Which represent? Panna. Capital R and so on. What is it? Radius of the sphere. Capital M and so on. What is it? Mass of the sphere. Okay, wow. So outside level point at the what is the potential? Minus gm by small r. In the result is same for both solid sphere. Core the result varu. Shell ore madri. Okay, wow. On the surface minus gm by capital R. Rendu ore madri. Both solid sphere case liyu, we are going to get the same formula. Shell case also, we will get the same formula. Mudinjadu. Inside mattum the difference varu. Angana spherical shell case la inside ella edathilum potential will be same, which is equal to the potential on the surface. But inga apdi kadaiyadhu vaanga paarenga what is the formula. Minus gm by 2 capital r into 3 minus small r by capital r the whole square. Okay, so inga enna nanna like, you know, these formulas right indha maadhiri as it is formulas thirupi namakku plus 2 electrostatics la varum. Angana we will talk about electric potential as it is, similar looking formulas will come. So adanalai make a note of it so that when you look at those formulas in electrostatics, you can see a lot of similarities. Okay, wow. When we have a ring, the ring of mass m, radius a, at a distance small r from the center length, we mark a point p, the gravitational field at the point, and the result we already saw, what is it? Gm into r by r square plus a square whole power 3 by 2. So field will be towards the center of the ring. Potential at that point, paranga, what is the potential at that point? It will be what? Gm by minus. Okay, wow. Because always the gravitation potential, it will be always negative. Positive agar thi chance irka. Because the potential developed by a mass will be always negative. Adamadri potential energy of two particles will be always negative. Okay, wow. So the potential at the point P, namma mark panna point P la, what is the potential? Minus gm by root of a square plus r square. Okay, wow. And the matter, if you make the point as the center, center and so on in the formula kulla, just r value becomes 0. And a center point namma edutha, the distance measured along the axial line evlo agum 0 agum. Smaller 0 podunga, what is the answer you get? The potential at the center of the ring evlo? Minus gm by a. Okay, wow. So these are the potential values due to the ring. And because of the ring, we have seen the formula for the field strength. Now we are seeing the formula for the potential. Okay, wow. So this is about